ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, இந்த மல்கூசை சுகப்படுத்தினார். அங்கிருந்து இயேசு கிறிஸ்துவை 600 போர் சேவகர்கள் ஆமென் கயிற்றினால் கட்டி, சங்கிலிகளினால் கட்டி ஆமென் எருசலேமின் வீதிகளிலே இழுத்து கொண்டு போனார்கள். விடிய விடிய 7 முறை அவர் அலக்களிக்கப்பட்டார். 7 முறை அவரை விசாரித்தார்கள். அவரிடத்திலே கடைசியாய் ஒரு குற்றமும் காணாதபடியினால் பண்டிகை நாட்களிலே சிலரை ஆமென் அந்த தேசத்தின் அதிபதி விடுவிக்கிறது வழக்கமாய் இருந்தபடியினால் இயேசுவை விடுவிக்க மனதாய் இருந்து ஆமென் 2 நபர்களை, இயேசு கிறிஸ்துவையும் பரபாஸ் என்கிற ஒரு நபரையும் அந்த கெபதா என்கிற இடத்துல ஆமென் தள வரிசைப்படுத்தின ஆமென் விசாரணை ஸ்தலமாகிய கெபதா என்கிற இடத்துல அவர்களை 2 பேரையும் நிறுத்தி, யாரை உங்களுக்காக விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி ஆமென் அந்த அதிகாரி கேட்டபோது ஜனங்கள் ஏகமாய் சொன்னார்கள், பரபாசை விடுவிக்க வேண்டும். யார் இந்த பரபாஸ்? பரபாசை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் ஒரு கலகக்காரன், அவன் கொள்ளைக்காரன், அவன் கொலைகாரன். சரித்திர ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள், விபச்சார விடுதி சொந்தமாய் வைத்து நடத்தினவர். அவன் விபச்சாரத்தையே தொழிலாய் வைத்து அநேக பெண்களை உலக நாடுகள் முழுவதிலும் இருந்து அவன் ரோம ஆட்சிக்கு கீழ் இருந்த சகல தேசங்களிலும் இருந்து கொண்டு வந்து எருசலேமில் அவன் குறிப்பாய் அவன் இயேசு கிறிஸ்து இருந்த அந்த நாசரேத் பட்டணத்தில் வைத்து விடுதிகளை நடத்தி கொண்டிருந்த ஒரு பெரிய பிசினஸ் மேன். ஹல்லேலூயா. இன்றைக்கும் அவன் அப்படிப்பட்ட ஜனங்கள், கொலைகாரர்கள், கொள்ளைக்காரர்கள், கலகக்காரர்கள் இன்றைக்கு 4 பேர் கூடி இருந்தால் மதுபானத்தை குடித்துக் கொண்டு பல குடும்பங்களிலே கலகத்தை உண்டு பண்ணி சண்டைகளை ஏற்படுத்தி பலவிதமான போலீஸ் கேஸ்களிலும் மாட்டிக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், இந்த பரபாசுக்காக இயேசு கெபதாவிலே கொஞ்ச நேரம் நின்று கொடுத்தார். ஹல்லேலூயா. பரபாசுக்காக அவர் பட்ட பாடுகள் எத்தனை தெரியுமா? ஒன்று குறைய 39 அடிகள், ஒரு அடியில 20 காயங்கள் அவருடைய சரீரத்தில் விழுந்தது. ஆமென். அநேகர் சொல்லுவார்கள், அவர் ஆமென் 5 கண்டங்களுக்காக 5 காயங்கள் ஏற்றார். அப்படி அல்ல. அவர் 5 காயங்களை மாத்திரமல்ல, அவருடைய சரீரத்தில் ஆமென் காயம் இல்லாத இடமே இல்லை. ஹல்லேலூயா. மலையாளத்தில் ஒரு பாடல் உண்டு, உழவு சால் போல் அவருடைய முதுகு பிளர்க்கப்பட்டிருந்தது. ஹல்லேலூயா. ஆமென். ஏசாயா என்கிற புத்தகத்தில் 53ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் போது ஆமென் மனிதன் என்று சொல்லுவதற்கு அவருடைய முக ரூபம் அங்கே இல்லை. ஹல்லேலூயா. மாவு பிணைகிறதை போல அவருடைய முகமெல்லாம் ஆமென் கொழவென்று இருந்தது. ஆமென். அவருடைய சரீரங்கள் எல்லாம் ஒரு இடம் கூட இல்லாமல், சங்கீதம் 22 சொல்லுகிறது, என்னுடைய எலும்புகளை நான் எண்ணலாம், என் இருதயம் என் குடல்களின் நடுவே உருகிற்று, என் நாவு மேல்வாயோடே ஒட்டி கொன்றது. ஆமென். பாசானின் பலத்த எருதுகள் என் மேல் தங்கள் கால்களை உயர்த்தினார்கள், என் வஸ்திரத்தை தங்களுக்குள்ளே பங்கிட்டுக் கொண்டார்கள். ஹல்லேலூயா. கொஞ்சமும் பலனற்றவராய் தன்னுடைய சரீரத்திலே தன்னுடைய எலும்புகளை எண்ணத்தக்க தன் சதைகள் முழுவதையும் அவர் இழந்து போனார் ஒரு பரபாசுக்காக. ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் இருக்கிற கலகக்காரர்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், நீங்கள் சண்டை பண்ணுகிறவர்களா இருக்கலாம், குடித்துவிட்டு சண்டை போடுகிறவர்களா இருக்கலாம், குடித்துவிட்டு ஆமென் உங்கள் குடும்பத்தில் கலகத்தை ஏற்படுத்துகிறவர்களா இருக்கலாம். சமாதானமுள்ள குடும்பத்தில் குடி ஆமென் சண்டைகள், கேடான நண்பர்கள், ஆமென் கேடான சகவாசங்கள், ஆமென் மனைவி இருக்கும் போது வேறு தொடர்புகளின் நிமித்தம் குடும்பத்தில் கலகம். என் அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, நான் சொல்லுகிறேன், கடவுள் குடும்பத்தை ஏற்படுத்தினது சமாதானமுள்ள ஒரு வாழ்க்கையை கொடுப்பதற்கு, சந்தோஷமுள்ள ஒரு வாழ்க்கையை கொடுப்பதற்கு. இந்த பரபாஸ் எருசலேம் பட்டணத்தில் அநேக குடும்பங்களுடைய ஆமென் நிம்மதியை கெடுத்துக் கொண்டிருந்த ஒரு மனிதன், அநேகருடைய வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருந்த ஒரு மனிதன், அநேகர் குடும்பமாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஆமென் கேடான ஸ்திரீகளை கொண்டு வந்து அவர்களுக்கு விருந்தாக்கி அவர்களை வீணாக்கி கொண்டிருந்த, அவர்களுடைய வாழ்க்கையை ஆமென் கேள்விக்குறியாக்கி கொண்டிருந்த ஒரு மனிதன். இவனுக்காக ஏன் இயேசு மரிக்க வேண்டும்? இவனுக்காக ஏன் ஆண்டவர் இப்படி அடி வாங்க வேண்டும்? ஆமென். அவனுக்குள் உலகத்தில் இருக்கிற சகல ஜனங்களையும், சகல கலகக்காரர்களையும், சகல சண்டைக்காரர்களையும், சகல ஆமென் கொலைகாரர்களையும், சகல கைதிகளையும் என் ஆண்டவர் காண்கிறார். என் ஆண்டவருக்கு மல்கூஸ் என்கிற போர் சேவகனை மாத்திரமல்ல, சிறைச்சாலையில் இருக்கிற, சிறையில் அடைக்கப்பட்ட அல்லது சிறைக்கு போக ஆமென் கேசுகளோடு இருக்கிற சகல மனிதர்களும் தேவை.
ஹல்லேலூயா. சகலரையும் பரபாசுக்குள் பார்க்கிறார். இந்த பரபாசுடைய பெயர் ஆமென் எபிரேய பாஷையில நீங்க வாசித்து பார்க்கும்போது பரபாஸ் என்றால் தேவனுடைய குமாரன் என்ற அர்த்தம், கடவுளுடைய மகன் என்ற அர்த்தம். இப்பொழுது அந்த விசாரணை ஸ்தலங்களிலே 2 நபர்கள் இருக்கிறார்கள். ஒன்று உண்மையான தேவனுடைய குமாரன், இன்னும் ஒன்று நிற்கிற பரபாசும் தேவனுடைய மகன் தான். அவன் கொலைகாரன், கொள்ளைக்காரன், கலகக்காரன் அப்படியெல்லாம் ஆண்டவர் பார்க்கல. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு வேளை அவன் குற்ற உணர்வோடு இருக்கலாம், பாவ உணர்வோடு இருக்கலாம். நான் இந்த பாவம் செய்து விட்டேன், இந்த தவறு செய்து விட்டேன், என் வாழ்க்கையில ஒரே ஒரு முறை நான் செய்த தவறுகளின் நிமித்தம் இன்றைக்கு வரைக்கும் என் குடும்பத்தில் நிம்மதி இல்லை, இன்றைக்கு வரைக்கும் என் வாழ்க்கையில சமாதானம் இல்லை, இன்றைக்கு வரைக்கும் என் நிமித்தம் என் மனைவிக்கு பேர் கெட்டு போனது, என் பிள்ளைகள் நிம்மதியா இல்லை, என் பெயரின் நிமித்தம் என் பிள்ளைகளுக்கு ஒரு சுதந்திரம் இல்லை, ஒரு சமாதானம் இல்லை என்று சொல்கிற அன்பு சகோதரா சகோதரி, உன்னை பார்த்து இயேசு சொல்லுகிறார், உனக்காகவும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்திருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு இயேசுவுக்கு நீ உன்னை ஒப்பு கொடுப்பாயானால் அவர் சொல்லுகிறார், உன் காயங்களை அவர் கட்டுவார், உன் காயங்களிலே எண்ணெயும் திராட்சரசமும் அவர் வார்ப்பார், அந்த காயத்தை ஒருவரும் காணாதபடி கட்டுவார், அந்த காயத்தின் தழும்புகள் இல்லாதபடிக்கு அந்த தழும்புகளின் நினைவை கூட இந்த ஜனத்தின் நடுவில் இருந்து ஆண்டவர் எடுத்து போடுவார். ஒரு காலகட்டத்தில் பாவத்திற்கு அடிமைகளாய் இருந்த அவன் ஒரு தகுதியும் இல்லாத, திருமணம் முடிப்பதற்கு கூட, ஒரு ஊழியம் செய்வதற்கு, வேலைக்கு போவதற்கு, சொந்தமாய் ஒரு பிசினஸ் பண்ணுவதற்கு எந்த தகுதியும் இல்லாத இங்கே இருக்கிற என்னை போன்ற சில ஊழியர்கள் இன்றைக்கு ஒரு தகுதியோடு, பேரோடு, புகழோடு தேசங்கள், உலகங்கள், நாடுகள் முழுவதும் கடந்து செல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? நாங்கள் செய்த பாவங்கள் இன்றைக்கும் ஜனங்களுடைய இருதயத்தில் அப்படியே இருக்கிறது. ஆனாலும் எங்கள் காயங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. எங்கள் மேல் இருக்கிற தழும்புகளை அவர் மறைத்திருக்கிறார். எங்கள் மேல் தழும்புகள் இருக்கிறதானால் இயேசுவின் தழும்புகளால் நாங்கள் சுகமாக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு நீங்கள் பரபாசை போன்ற அனுபவத்தோடு நீங்கள் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை விடுவிக்கும்படி, உங்களை சுகமாக்கும்படி, உங்களை இந்த தேசத்தில் உயர்த்தும்படி இயேசு இந்த இடத்தில் வந்திருக்கிறார் தழும்புகளோடு. பரபாஸ் வந்து பார்த்தபோது பார்க்கிறதுக்கு ஆளே இல்லாத ஒரு ரூபம். ஆமென். வேதம் சொல்லுகிறது, ஆமென், அவருக்கு மனிதன் என்று சொல்லுவதற்கு அவருக்கு முகமே இல்லை. அல்லேலூயா. அவருடைய சதைகள் முழுவதும் பிக்கப்பட்டன. அவருக்கு அணிந்திருந்த மேலங்கி உரியப்பட்டு ஒரு சிவப்பு பட்டு துணியினால் அவருக்கு ஒரு வஸ்திரத்தை உடுத்தி இருந்தார்கள். இந்த சிவப்பு பட்டு துணி அவருடைய காயங்களில் காய்ந்து ஒட்டி கொண்டே இருந்தது. இந்த ராத்திரி வேளையில் இந்த பரபாசுக்காக ஒரு முள்முடியை இயேசு தன் தலைமையில் ஏற்றுக்கொண்டார். 90 முட்கள் அவருடைய தலையிலே துளைத்து இறங்கினது. அவர்களுடைய கண்களின் வழியாய் வெளியே வந்தது. இதன் நடுவில் அந்த முள் புதர் அவருடைய தலையிலே நிற்காதபடியினால் கோலினால் அடித்து, ஆணி அடிக்கிறது போல கம்பினால் அடித்து அந்த முள்முடியை இருத்தினார்கள். ஹல்லேலூயா. ஏன் தெரியுமா? ஆதியாகமம் 5:6 அதிகாரம் சொல்லுகிறது, மனிதனுடைய இருதயத்தின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாதது என்று கண்டு மானவ குலத்தை ஆண்டவர் அழிக்க சித்தமானார். அந்த சிந்தைக்காக, மனிதனுடைய சிந்தை சரியில்லை என்பதற்காக, அவன் பரபாசுடைய சிந்தை சரியில்லை என்பதற்காக, பரபாஸ் யோசிக்கிறதெல்லாம் பாவ சிந்தனை என்பதற்காக என் ஆண்டவர் அந்த முள்முடியை ஏற்றுக்கொண்டார். பரியாசம் பண்ணப்பட்டார். வேதம் சொல்லுகிறது, அறைந்து உன்னை அடித்தவன் யார், நீ ஞான திருஷ்டியிலே பார்த்து சொல் என்று சொல்லி பரியாசம் பண்ணின போதும், தலையிலே கொட்டின போதும், முள்முடியை சூட்டின போதும், 39 அடிகள் அடித்த போதும் என் ஆண்டவர் வாய் திறவாத ஆட்டுக்குட்டியை போல இருந்தார். ஏன் தெரியுமா? ஒரு பரபாசை விடுவிப்பதற்காக. ஹல்லேலூயா.